காப்பியும் கையுமாக லட்சுமி அறைக்குள் நுழைந்தாள். அவள் அப்பொழுதுதான் குளித்து ஆடை மாற்றியிருந்தாள். ஈரக்கூந்தலை அள்ளி முடிந்திருந்தாள். அதில் பனித்துளி போல நீர்த்துளிகள் நின்றன. மஞ்சள் முகம், நெற்றி நிறைய குங்குமம். நேற்று வரை கன்னி பெண்ணாக காட்டு மலராக இருந்தவள் ஒரே நாளில் குடும்ப பெண்ணாக குத்து விளக்காக ஆகிவிட்டாள். கண்ணன் கட்டிலில் கண் மலர்ந்து கிடந்தான். நேற்று இரவு நடந்ததெல்லாம் ஏதோ ஒரு இன்ப கனவு போல இருந்தது அவனுக்கு. அதை நினைத்து நினைத்து இன்ப போதையில் நீந்திக் கொண்டிருந்தான். லட்சுமியை பார்த்ததும் அவன் முகம் மேலும் மலர்ந்தது. அவள் இப்பொழுது புதிய அழகுடன் விளங்குவது போல அவனுக்கு தோன்றியது. விழித்து விட்டீர்களா என்று கேட்டுக்கொண்டே லட்சுமி அவனை நெருங்கினாள். காப்பி சாப்பிடுங்கள். அவன் அவளையே சாப்பிடுவது போல பார்த்தான். காப்பியை வாங்குவது போல அவள் கையை பற்றினான். முகம் சிவக்க அவள் நாணி கோணி அவனுக்கு முதுகை காட்டினாள். காப்பியை பருகிய அவன் லட்சுமி என்று அவள் இடுப்பை பற்றி அவளை தன் பக்கம் திருப்பினான். நான் குளித்து விட்டேன், என்னை தொடாதீர்கள் என்று அவள் புழு போல நெளிந்தாள். நான் நேற்றே குளித்து விட்டேன் இன்பக்கேணியில் என்று அவன் அவளை இழுத்து தன் மடியில் போட்டுக்கொள்ள முயற்சித்தான். அவளோ வெக்கம் பிடுங்கி தின்ன ஒரே ஓட்டமாக ஓடிவிட்டாள். வெந்நீர் தயார், மாப்பிள்ளையை சீக்கிரம் குளித்து சாப்பிட சொல்லம்மா என்று சண்முகம் விரட்டி கொண்டிருந்தார். பல்குச்சி, பசை, சோப்பு, துண்டு முதலியவற்றை எடுத்துச் சென்று லட்சுமி குளியல் அறையில் வைத்தாள். பிறகு கண்ணனை அழைத்தாள். அவனுடன் அவளும் குளியல் அறைக்குள் நுழைந்தாள். எனக்கு சோப்பு போட போகிறாயா? அவன் கேலியாக கேட்டான். நான் ஏன் உங்களுக்கு சோப்பு போடுகிறேன், நீங்கள் தான் சோப்பு போட வேண்டும் என்றாள் லட்சுமி. சரி வா, உனக்கு சோப்பு போடுகிறேன் என்று கண்ணன் அவளை இழுத்தான். எனக்கு சோப்பு போடுவது இருக்கட்டும், முதலில் உங்கள் பல்லை காட்டுங்கள் என்று லட்சுமி பல்குச்சியை கையில் எடுத்தாள். எனக்கு பல் துலக்கிவிடப் போகிறாயா? அவன் ஈ என்று பல்லை காட்டினான். உங்களுக்கு உங்கள் அம்மா தானே பல் துலக்கிவிடுவார்களாம், கயல்விழி ஏற்கனவே சொல்லியிருக்கிறாள் என்று லட்சுமி கூறினாள். கண்ணனுக்கு ரோசம் புத்து கொண்டு வந்தது. அவளை வீட்டில் போய் கவனித்துக் கொள்கிறேன் என்று கருவிக்கொண்டே லட்சுமியின் கையில் இருந்த பிரஷை வெடுக்கென்று பறித்து வேகமாக பல்லை துலக்கினான். கண்ணன் குளித்து விட்டு வந்தான். லட்சுமி அவனுக்கு மாற்று உடைகளை எடுத்து வந்தாள். கையில் சீப்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு உட்காருங்கள் என்றாள். எனக்கு தலை கோதி விடப் போகிறாயா? கண்ணன் அவளை பார்த்தான். தலை கோதி பொட்டு வைத்து பவுடர் பூசி கண்மை போட்டு புதுச்சட்டை போட வேண்டாமா? பெண் பிள்ளையாக இருந்தால் தலையில் பூ கூட வைக்கலாம். லட்சுமி குரலை இழுத்து கொண்டே கூறினாள். சோறு கூட ஊட்டி விடுவாய் போல் இருக்கிறதே. கண்ணன் சிரித்தான். உங்கள் அம்மா செய்வதை தான் செய்யக்கூடாதா? லட்சுமி அப்பாவை போல கூறினாள். என் அம்மா எனக்கு சோறு ஊட்டி விடுவார்களா? அவள் தோளை பற்றி கொண்டு கண்ணன் கேட்டான். எனக்கு என்ன தெரியும், நானா பார்த்தேன், உங்கள் தங்கை தான் சொன்னாள். லட்சுமி அமைதியாக கூறினாள். கயல்விழி இன்னும் என்னென்னதான் சொல்லியிருக்கிறாள். உங்களுக்கு மிட்டாய் என்றால் மிகவும் பிடிக்குமாம், எப்பொழுதும் மிட்டாய் வைத்திருக்க வேண்டுமாம், நீங்கள் கட்டை விரலை சூப்புவீர்களாம், மண் தின்பீர்களாம், அம்மா மடியில் தான் படுத்து உறங்குவீர்களாம். அது ஒன்றுதான் உண்மை. இனி உம்மடியில் தான் படுத்து தூங்கப் போகிறேன். அதோ பாருங்கள். லட்சுமி காட்டிய இடத்தை கண்ணன் பார்த்தான். அங்கே சேலையில் ஒரு தொட்டில் கட்டி தொங்கியது. அதை பார்த்து கண்ணன் சிரித்தான். லட்சுமி, அந்த தொட்டிலில் நான் வேண்டுமானால் படுத்துக்கொள்கிறேன், ஆனால் நீ மற்றும் ஒன்றை பெற்றுவிடாதே. கட்டிலுக்கு பக்கத்தில் தொட்டில் போட கொஞ்சம் நாள் ஆகட்டும், அதுவரை நாம் ஜாலியாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டே அவளது பக்கம் திரும்பினான். அவளோ அறையில் வெளியே ஓடிக்கொண்டிருந்தாள். விளையாட்டு பேச்சு வினையாக விட்டது. கண்ணனுக்கு தலை கோதுவது, உடை மாற்றுவது எல்லாமே லட்சுமி தான். அவனுக்கு ஊட்டிவிடவும் செய்தாள். அந்த போக்கிரி குழந்தை ஓரிரு முறை அவளது விரலை கடித்தும் வைத்து விட்டது. அவள் அவனுக்கு ஒரு குழந்தை போலவே ஆகிவிட்டாள். அவனும் எடுப்பார் கைப்பிள்ளைதானே. 10 நாட்களும் 10 நிமிடம் போல பறந்து விட்டன. நேரம் போனதே தெரியவில்லை. நாளை லட்சுமி புக்ககம் போக வேண்டும். இரவு அவள் மடியில் தலை வைத்து கண்ணன் படுத்திருந்தாள். லட்சுமி, என்னை ஒரு குழந்தையாக ஆக்கிவிட்டாய். மனைவிக்கு கணவன்தானே முதல் குழந்தை.
இத்தனை நாளும் எல்லோரும் என்னை அம்மா பிள்ளை என்று கேலி செய்தார்கள். இனி பொண்டாட்டி பிள்ளை என்று கிண்டல் பண்ணுவார்கள். தாய்க்கு பின் தாரம் தானே? ஆமாம் ஆமாம், அம்மாவின் முகத்துக்கு பின் தான் நீ எனக்கு தாரம். அம்மாவுக்கு முன்னே நீ எனக்கு வெகு தூரம். அதை நினைத்தால்தான் எனக்கு இப்பொழுதே வயிறை கலக்குகிறது. எனக்கும் தூக்கமே வரவில்லை. சரி சரி, விளக்கை அணை. தூக்கம் வரவில்லை என்கிறீர்கள், பிறகு ஏன் விளக்கை அணைக்க வேண்டும்? அது உன் விருப்பம் என்று கூறிக்கொண்டே அவன் அவளை அணைத்தான். அவள் அவசர அவசரமாக விளக்கை அணைத்தாள். அடுத்த நாள் வாடகை கார் வந்து நின்றது. கண்ணன், லட்சுமி, சண்முகம் மூவரும் காரில் இருந்து இறங்கினார்கள். வா லட்சுமி, வாருங்கள் மாமா என்று சொல்லிவிட்டு கண்ணன் முன்னே நடந்தான். சண்முகம் காரில் இருந்த சாமான்களை எடுத்தார். அவரது சக்திக்கு தகுந்தபடி மகளுக்கு சீர்வரிசைகளை செய்திருந்தார். சம்பந்தி வீட்டு அம்மாவின் குணம் அறிந்து சுந்தர வடிவு தனது சக்திக்கு மேலேயே சீர் வாங்கி இருந்தாள். வேலைக்காரர்கள் எடுத்து வருவார்கள் மாமா, நீங்கள் வாருங்கள் என்று கண்ணன் அழைத்தான். வலது காலை எடுத்து வைத்து உள்ளே போமா என்று சண்முகம் மகளிடம் சொன்னார். மூவரும் உள்ளே வந்தார்கள். அங்கமுத்து, சுப்பிரமணி, மன்னன் மற்றும் கைல்வெளி அனைவரும் அவர்களை வரவேற்க கூடாரத்தில் தயாராக இருந்தார்கள். கைல்வெளி ஓடி வந்து அண்ணி என்று லட்சுமியை கட்டிப்பிடித்து கொண்டார். அண்ணியை தனக்கு பக்கத்தில் அமரவும் வைத்து கொண்டார். என்னன்னா புது பெல்ட் வாங்கியிருக்கிறீர்கள், பழைய பெல்ட் என்ன ஆயிற்று என்று மன்னன் கேலியாக கேட்டான். சும்மா சொல்லக்கூடாது, கண்ணன் கொஞ்சம் பருத்து தான் இருந்தான். அண்ணி, அண்ணனுக்கு சோறு போட்டீர்களா அல்லது சோற்று பானையையே வயிற்றுக்குள் திணித்து விட்டீர்களா என்று கைல்வெளி கேலி செய்தார். கண்ணன் எதற்கும் பதில் சொல்லவில்லை. அம்மாவுக்கு பக்கத்தில் நல்ல பிள்ளையாக உட்கார்ந்து கொண்டான். சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு சண்முகம் புறப்பட்டார். லட்சுமி என்று மகளை அழைத்து, மாமியார் மெச்சிய மருமகளாக நடந்து கொள் என்று புத்திமதி கூறினார். இனி இதுதான் உன் வீடு, இவர்கள்தான் உன் தாய் தந்தை. மாமியாரின் மனம் கோணாமல் நடந்து கொள். அங்கமுத்துவிடம் விடைபெற்று கொண்ட பொழுது, அம்மா, லட்சுமி இனி உங்கள் மகள் என்று கூறினார். ஏண்டி, உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு நேரமாகல என்று அங்கமுத்து சற்றென்று கைல்வெளியின் காதை பிடித்து முறுக்கி முதுகில் ஒன்று வைத்தார். அதன் பொருள் சண்முகத்திற்கு புரிந்தது. அம்மா, கோழி மிதித்து குஞ்சு மூடமாகாது, நான் வருகிறேன் என்று விடைபெற்று சென்றார். அவர் போனதும் முனியம்மா என்று அங்கமுத்து கூவி அழைத்தாள். என்னம்மா என்று கேட்டுக்கொண்டே முனியம்மா ஓடி வந்தாள். அங்கமுத்து இடுப்பில் சொருகியிருந்த 3 10 ரூபாய் நோட்டுகளை எடுத்தாள். இந்தா உன் சம்பளம், இன்று முதல் நீ வேலையில் இருந்து நின்றுகொள் என்று முனியம்மாவிடம் அதை கொடுத்தாள். முனியம்மா திகைத்தாள். மற்றவர்கள் மலைத்தார்கள். ஏனம்மா, ஏன் ஏன் முனியம்மாவை வேலையில் இருந்து நிறுத்துகிறீர்கள் என்று மன்னன் கேட்டான். ஒரு வீட்டுக்கு 2 வேலைக்காரி எதற்கு? அங்கமுத்து புன்னகைத்தாள். லட்சுமிக்கோ திக்கென்று இருந்தது.